நேச்சரோட வாழ்க்கை நல்ல ஃபியூச்சரோட இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. தாம்பரத்துல இருந்து ஜஸ்ட் 10 மினிட்ஸ்ல நம்ம VLC ஓட ஈடன் கார்டன் ப்ராப்பர்ட்டிஸ். நம்ம ப்ராஜெக்ட் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தாம்பரம் பக்கத்துல இருக்கக்கூடிய சோமங்கலம் தாங்க. இது ஒரு 2.29 ஏக்கர்ஸ் ப்ராஜெக்ட்ங்க. இதுல 62 யூனிட்ஸ் இருக்கு. ஆல்ரெடி 20 பிளாட் சோல்ட் அவுட் ஆயிருச்சுங்க. சீக்கிரமா இந்த இடத்த விசிட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை வாங்குங்க. ஏன்னா விலைலாம் ஏறிக்கிட்டே இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு DTCP and RERA Approved ப்ராஜெக்ட்ஸ்ங்க. பிளாட் சைஸஸ் பாத்தீங்கன்னா மினிமம் 800 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து 1540 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் பிரிச்சிருக்காங்க. நம்மளோட சைட்ல ஏகப்பட்ட அமினிட்டிஸ் கொடுத்திருக்காங்க. என்ட்ரன்ஸ்ல கிராண்ட் ஆர்ச், கேட்டட் கம்யூனிட்டி அண்ட் அவென்யூ ட்ரீ, சோலார் ஸ்ட்ரீட் லைட் பேனல்ஸ், 33 and 24 ஃபீட் பிளாக் டாப் ரோட்ஸ் கொடுத்திருக்காங்க. 24/7 CCTV செக்யூரிட்டிங்க, போர்ட்டபிள் வாட்டர் ஃபெசிலிட்டி அண்ட் எலக்ட்ரிசிட்டி சப்போர்ட்னு எல்லாமே இருக்குங்க. கைஸ், இந்த ப்ராஜெக்ட்ல உங்களுக்கு பயங்கரமான பிரைஸ் அட்வான்டேஜும் இருக்குங்க. நியர் பை கிஷ்கிந்தா இருக்கிறதுனால சரௌண்டிங்ல 6000 per ஸ்கொயர் ஃபீட் போயிட்டு இருக்கு. நம்ம ப்ராஜெக்ட்ல உங்களுக்கு ஜஸ்ட் 3333 ஆஃபர் பிரைஸ்ல இப்ப லான்ச்சிங் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஓவராலா உங்களுக்கு 7 லட்சம் ஒரு பிளாட் வாங்கினாலே சேவ் ஆகுதுங்க. அதுலயும் உங்களுக்கு 80 to 90% பேங்க் லோன் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. VLC ப்ராப்பர்ட்டிஸ் 18 வருஷம் இந்த ஃபீல்ட்ல இருக்காங்க. இப்ப சென்னையிலே இதாங்க பெஸ்ட் ப்ராஜெக்ட். ஏன்னா இங்க லாங் டர்ம் வேல்யூக்கும் ஃபியூச்சர் அப்ரிசியேஷனும் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. மறக்காம இந்த வீடியோவை வீடு லேண்ட் வாங்கணும் தேடிட்டு இருக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி